வண்டி வாங்கினது போன வருஷம். இங்கே ஒரு வீர தைரிய பெண்மணி போகிறாங்க, வீர சாதனை. ஃப்ரண்ட்ல உட்கார்ந்து இருக்கட்டும், பாய்ங்க. பின்னாடி மட்டும் தான் நாங்கள் உட்காந்துருப்போம். கேள்வி கேட்கலாமா? It's completely bulletproof, though certainly not waterproof. And Nitish is happy because today we have a heater function. இல்லைன்னா நான் வந்து Citroën எனக்கு அமௌண்ட் அனுப்பிச்சிடும். பிராண்டிங் பண்ணுறாரு சார். வடிவில் சொல்ற மாதிரி எல்லாத்தையும் பிளான் பண்ணணும். அது என்ன நம்பி வந்திருக்கு. ஐ ட்ரஸ்ட். தேங்க் யூ நிதிஸ்ரீ. கடவுள் மனுஷ ரூபா. நிதிஸ்ரீ ட்ரஸ்ட்ஸ் மீ. எஸ். போலீஸ் எங்களை எஸ்கார்ட்டா போகுது. போலீஸ் மக்கள் உள்ள கும்பலாக சுற்றிட்டு இருக்காங்க. உள்ள குளிர் காயில வண்டி நின்றுச்சு, போலீஸ் வண்டி நின்றுச்சு. அவங்கள எப்படி போறதுன்னு தெரியாம முடிச்சிட்டு இருக்காங்க. அழகான பலூன் என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம். தாண்டுது. லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பிச்சுக்கோ. அடடா செல்ஃபி இல்ல. பாருங்க மக்களே, 3 மணி நேரம் தான் மழை பெஞ்சது. டிராவலர் ஆல்மோஸ்ட் வீல் மாதி படங்கிருச்சு. கார் வந்து மிதக்குதா இல்லை வண்டி ஓடுதான்னு தெரியல. பார்த்தீங்களா இவ்வளோ அழகாக நம்ம சென்னை சிட்டி டிராஃபிக் பண்ணிருக்கு. பல்சர் அண்ணன் நடுவில் மாட்டிக்கிட்டாரு. இன்னைக்கு அவர் வீட்டுக்கு போவாரா இல்லை வண்டி தள்ளுவாரா எப்படி நவுத்துறாரு. Hi guys, this is Ivan and Nitishri. Look at the river kind of flooding in Chennai right now on 25th September 2025. So Nitishri trusted me to drop her at home, but we just crossed a big plethora of sea waves and ocean across. பாத்தீங்களா மக்களே, எப்படி நாங்கள் உழைக்கிறோம். கடலெல்லாம் வண்டி ஓட்டி தம்பி தள்ளாடுறாரு. முன்னாடி வாசிப்பது உங்கள் ஓகே சார். யூடியூப் சேனல் வச்சிருக்கோம். அப்படியா? அதில் சம்ம ஏர்னிங் வந்து நேம் ஐவன்